ஹே கைஸ், வெல்கம் டு Raghulan. இந்த டிஸ்னி லேண்ட் வந்து யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் இது. அங்கே வந்து எல்லாரும் வந்து இந்த குழந்தைங்க எல்லாம் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாரும் லைஃப் டைமில் வந்து ஒரு ஒன் ஆஃப் தி டெஸ்டினேஷன், ட்ரீம் டெஸ்டினேஷன் அப்படின்னு நினைப்பாங்க. அண்ட் யூஎஸ் வந்து இந்த தீம் பார்க்ஸ் பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் ஸ்டுடியோஸ் தீம் பார்க்ஸ் இருக்குது, டிஸ்னி லேண்ட் மாதிரி நிறைய தீம் பார்க்ஸ் இருக்குது. ஸோ இதனாலேயும் என்னமோ தெரில. அண்ட் ஆல்சோ கம்பைன் வித் ஹாலிவுட் வேர்ல்டு வார் 2 அப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு என்டையர் ஒரு அசம்பிளி லைன், ஒரு மிலிட்ரி அசம்பிளி லைன், ஒரு ஏர்க்ராஃப்ட் அசம்பிளி லைனை வந்து ஒரு டவுன் மாரி வந்து டிசைன் பண்ணி வந்து மறைச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் வந்து இட்ஸ் லைக் பீக் ஆஃப் த வேர்ல்டு வார் 2 டைம் அது. ஸோ அப்போ வந்து இந்த பேர்ல் ஹார்பர் அந்த மாதிரி இடத்துல வந்து ஜப்பான் அட்டாக்ஸ் நடந்துட்டு இருந்துச்சு. அண்ட் ஜெர்மனி வந்து யூபோட் அட்டாக்ஸ் அப்படின்வாங்க, அது சப்மரீன்ஸ் வச்சு அட்டாக் பண்ணுறது, அந்த சப்ளை செயினை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துட்டு இருந்துச்சு அந்த டைமில். ஸோ அப்போ வந்து ஆலைஸ், இந்த யூஎஸ் அவங்க சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அமெரிக்கன்ஸ் வந்து ஒரு ஒரு டவுனே வந்து பண்ணாங்க. ஸோ அது வந்து இட் பிகம் ப்ரெட்டி ஃபேமஸ். அண்ட் அது என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஒரு போயிங் ஃபேக்ட்ரி இருந்துச்சு. ஸோ போயிங் வந்து இட் ஆக்சுவலி மேட் அ வெரி பிக் சேஞ்ச் டியூரிங் வேர்ல்டு வார் 2 அப்படின்னு சொல்லணும். என்ன ரீசன் அப்படின்னா வந்து அவங்க இதில் வந்து நிறைய வந்து பிளேன்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க, இந்த ஆர்மி பிளேன்ஸ் எல்லாம் பண்ணாங்க போயிங் இது. அதில் தான் நீங்கள் ஆக்சுவலி இப்போ நீங்கள் பார்க்குற கமர்ஷியல் ஏர்லைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து போயிங், ஏர்பஸ் அப்படின்னு 2 கம்பெனிஸ் தான் ரொம்ப ஃபேமஸான கம்பெனிஸ். அண்ட் அவங்களோட லைன் அப் ஆஃப் பாம்பர்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து அப்போ வந்து போயிங் இதில் வந்து அசம்பிள் பண்ணிருந்தாங்க யூஎஸில். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்தமாரி ஏரியாஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரைமரி டார்கெட் ஃபார் எனிமீஸ். ஸோ அவங்க வந்து ஏரியல் அட்டாக் பண்ணுறப்ப வந்து இதான் வந்து பிரைமரி டார்கெட்டாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப எப்படா இதை மறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க யோசிச்ச ஒரு ஐடியா என்ன அப்படின்னா வந்து ஃபேக்ட்ரி எப்படி இருந்தாலும் மேலே ரூஃப் இருக்கும். ஸோ அந்த ரூஃபுக்கு மேலே நம்ம ஒரு சிட்டி வந்து வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு அந்த சபர்ப், அந்த ஏரியா மாரியே ஒரு வீடு, மக்கள், காரு இதெல்லாத்தையும் அது மேலே அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா, செட்டு மாரி போட்டோம் அப்படின்னா வந்து எனிமீஸ் மேலே பறந்து போகிறப்ப அவங்களுக்கு தெரியாது எது வந்து ஃபேக்ட்ரி, எது வந்து நிஜமான சபர்ப் அப்படின்னு தெரியாது. அதனால நம்மளை விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை பிளான் பண்ணி செஞ்சாங்க. அண்ட் இதில் என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்போ வந்து ஒரு போயிங் அந்த B-7 பாம்பர் அப்படின்னுவாங்க. ஸோ அந்த பாம்பர் செய்கிறதுக்கு வந்து அரௌண்டு ஒரு $2 லட்சம் அமெரிக்கன் டாலர் ஆச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பாம்பர்ஸ் வந்து செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட 3.4 மில்லியன் மினிமம். அது ஒரு பேஸ் வித்தவுட் ஆர்மமெண்ட்ஸ் அப்படின்வாங்க. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வைக்கிறதுக்கான நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வெப்பனரிஸ் அதெல்லாம் வைக்காம ஜஸ்ட் ஒரு பேஸ் இன்ஜின் வச்சு ஃப்ளைட் செய்கிறதுக்கு வந்து 3.4 மில்லியன். ஓகே. அண்ட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து இட்ஸ் கம்பைன்ட் வித் ஹாலிவுட் எக்ஸ்பர்டீஸோட சேர்த்து வந்து இதை பண்ணாங்க. அண்ட் இதில் இன்னொரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து பக்கத்தில் சுற்றி இருக்கிற ஸ்ட்ரீட்ஸ், அதாவது ஒரு தெரு இப்படி மேலே வந்துச்சு அப்படின்னா வந்து அந்த தெருவோடையே சேர்ந்து அந்த செட்டு போட்ட தெருவும் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும். ஸோ அதனால் வந்து மக்களுக்கு வந்து அந்த வெளியிலேருந்து ஏரியல் வியூஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறப்ப நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரோடு கண்டினியூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இன்டெலிஜென்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஸோ அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஸோ இதான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த சபப் மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபேக். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக். மேலே பார்த்தீங்கன்னா ஆளுங்க வந்து இவங்கெல்லாம் வந்து மாடல்ஸ் மாதிரி. ஸோ அவங்க மேலே வச்சு ஆஸ் இஃப் ஒரு ரியல் சபப்னா ஆளுங்கெல்லாம் இருக்கணும்ல. ஸோ அதுக்காக வந்து ஆளுங்க நடந்து போகிற மாதிரி, செடிக்கெலாம் தண்ணி ஊற்றுற மாதிரி அண்ட் அந்த மாதிரி வந்து ஒரு செட் போட்டிருக்காங்க. இந்த செடி மரம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த கோழி இறகுல வந்து, அதுக்கப்புறம் பிஜன் இறகு இதெல்லாம் வச்சு வந்து இந்த இது செஞ்சுருக்காங்க. இந்த ட்ரீஸ் எல்லாம் ஃபேக்கான ட்ரீஸ் வந்து செஞ்சுருக்காங்க. அண்ட் இதுக்கு கீழே தான் வந்து அந்த ஃபேக்ட்ரி இருக்குது. அண்ட் இதில் என்ன ஒன்றுனா இதில் வந்து சில பாம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் பாம்பர்ஸ். அது வந்து ஆக்சுவலி இந்த ஃபேக்ட்ரிக்குள்ளார ஃபிட் ஆகாதான். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபேக்ட்ரியில் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதை அசம்பிள் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்ப அசம்பிள் பண்ணிட்டோம். ஸோ அந்தளவுக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை வந்து பண்ணியிருக்காங்க இந்த ஒரு வேலை. அண்ட் இதுதான் ஆக்சுவலி இந்த ஃபேக் ஃபேக்ட்ரி. பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்ட்ரி வந்து ரொம்ப பெரிய ஃபேக்ட்ரி இது. அண்ட் இந்த ஸ்ட்ரீட்ஸ்லாம் பாருங்கள், எக்ஸிஸ்டிங் தெருவோட சேர்ந்து அப்படியே அந்த ஃபேக்ட்ரிக்கு மேலேயும் வந்து இந்த ஃபேக்காக அந்த ஸ்ட்ரீட் வந்து கண்டினியூ ஆகிருக்கும். ஸோ அந்தளவுக்கு நுணுக்கமாக அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அண்ட் இந்த பார்த்தீங்கன்னா இந்த வீடு, இந்த தெரு, இந்த லான் இதெல்லாமே வந்து ஃபேக்காக பண்ணுது. ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மினியேச்சர் செட்டு மாதிரி இருக்கும். ஏன்னா பக்கத்தில் ஸ்ட்ரீட் லெவலில் இருக்கிற ஹைட்லேயே தான் இதுவும் இருக்கணும், ரொம்ப ஹைட்டாக இருக்க முடியாது. ஸோ மேலேருந்து பார்த்தா ரெண்டும் வந்து கிட்டத்தட்ட ஒன்றா தெரியணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சார்ட் ஆஃப் லைக் ஒரு மினியேச்சர் மாரி. வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் ஹைட்டே இருக்காது, நம்ம இடுப்பு ஹைட்டு தான் வீடே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சார்ட் ஆஃப் லைக் ஒரு இம்ப்ரெஷன் மட்டும் கொடுக்கணும் அப்படின்ட்டு
அதுக்கப்புறம் ட்ரீஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிக்கன் ஒயர் அண்ட் ஃபெதர்ஸ். ஸோ இந்த சிக்கனோட சின்ன சின்ன இறகுகள் அதெல்லாம் வச்சு வந்து செஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா வந்து சிக்கன் ஃபெதர்ஸ் வந்து இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் டக் இதோட ஃபெதர்ஸ் பிஜன் டக்ஸ் இதெல்லாம் வந்து வச்சு பில்லோ செய்வாங்க. ஒரு என்ன ரீசன் அப்படின்னா வந்து அதோட எப்பவுமே அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து குறையாது. ஸோ அதனால வந்து தே ஹவ் யூஸ் திஸ் ஒன். ஸோ அப்போ இந்த லீவ்ஸ் மாதிரி எல்லா மாதிரி வந்து ரியலிஸ்டிக்காக ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஸோ நம்ம அதை மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ற ஒரு ரீசனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்ட்ரீட் சைன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இஷ்டத்துக்கு வந்து நிறைய ஃபேக் சைன்ஸ் அந்த மாதிரி நிறைய வச்சிருப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து எப்படி இருந்தாலும் தெரியாது மேலே இருந்து அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஸ்ட்ரீட் அப்படின்னு ஒரு பேர். அண்ட் ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரியலாக வந்து போயிட்டு அங்கே போயிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. இட்ஸ் நாட் லைக் ரியல் வீடியோ எதுவும் கிடையாது, ஒரு சின்னதாக இருக்கிற ஒரு விஷயம். அண்ட் அதேமாதிரி ரோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேலேருந்து பார்க்குறப்ப ரோடு பக்கத்தில் வந்து எப்படி கார் பார்க் பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி வந்து ஒரு டம்மி கார்ஸ்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து கேமஃப்ளாஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இந்த மிலிட்ரி யூனிஃபார்ம்ஸ்லாம் போடுறாங்க. ஸோ அது பேர் வந்து கேமஃப்ளாஜ். அந்த பின்னாடி இருக்கிற என்விரான்மெண்ட் கூட வந்து நம்மளோட மிங்கிள் பண்ணிக்கிறது. ஸோ நம்ம ஈஸியாக வந்து டார்கெட் பண்ண முடியாது அந்த மாதிரி. ஸோ இந்த கேமஃப்ளாஜில் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. அண்ட் ஹீட் சப்ரஸ் பண்ணுறதுக்கு அண்ட் சவுண்டுக்கு அண்ட் அதுவும் இல்லாமல் வந்து என்விரான்மெண்ட் கூட வந்து ஆட்டோமேட்டிக்காக பிளெண்ட் ஆகிற மாதிரியான இன்டெலிஜென்ட்டான கேமஃப்ளாஜ் சிஸ்டம்ஸ்லாம் வந்துருச்சு. அண்ட் திஸ் இஸ் த சொல்கிறது ஒரு 15 if I'm not wrong 80 years 90 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த ஒரு டெக்னாலஜி அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து வழியெல்லாம் இருக்குது. ஸோ மக்கள் வந்து அந்த இருக்க அந்த ஃபேக் மாடல்ஸ் அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் வந்து ரெகுலராக நடந்து போயிட்டு ஒரு சாதாரண ஒரு ஒரு ரெகுலரான ஒரு ஏரியாவில் வந்து எப்படி மெயின்டெனன்ஸ் ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்குமோ மக்கள் நடந்து போயிட்டு இருப்பாங்களோ அந்த மாதிரி வந்து ஒரு செட்டப் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏரியல் ஃபுட்டேஜ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுதான். ஸோ இந்த ஏரியா வந்து இந்த எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரீட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே கம்பைன் ஆகி இருக்கு. ஸோ ஸ்ட்ரீட் இங்கே ஆரம்பிச்சதுன்னா இங்கே வந்துருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ரீம் லைண்டாக வந்து தே ஹேவ் டன் இட். அண்ட் இதேமாரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் வந்து இந்த ஒரு ஃபேக்ட்ரி வந்து ஒரு மைல் ஸ்டோன் அச்சீவ் பண்ணுறப்ப எல்லாரும் வெளியில் வந்து செலிப்ரேட் பண்ணி அந்த ஃப்ளைட்டை வந்து அனுப்புவாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெறும் சில ஃப்ளைட்ஸ்லாம் வந்து அந்த டெய்ல் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ளைட்லேயும் வந்து டெய்ல் தான் வந்து ரொம்ப ஹையான எலிமெண்ட் அது. ஸோ அதை வந்து டிஸ்அசம்பிள் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு வந்து தான் திரும்ப அசம்பிள் பண்ணி கொண்டு போவாங்க. அண்ட் ஸோ தட்ஸ் அபவுட் இட் கைஸ். ஸோ இதோட வீடியோ ஒன்று இருக்குது விச் லுக்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். ஸோ let's watch the video. That's the tidbit information. So hope you enjoyed it. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,000 பேர் வந்து இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த ஃபேக்ட்ரிஸில். மொத்தமாக கிட்டத்தட்ட 300 பாமர் பிளேன்ஸ் வந்து எவ்ரி மந்த் அசம்பிள் பண்ணி மொத்தமாக கிட்டத்தட்ட 12,000 பாமர் பிளேன்ஸ் 12,731 பாமர் பிளேன்ஸ் வந்து இங்கே டோட்டலாக செஞ்சுருக்காங்க நாசி ஆர்மியை வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு. அண்ட் மொத்தமாக இவங்க ட்ராப் பண்ண பேலோட்ஸ் அதாவது இந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்டு ஒரு 6,40,000 பாம்ஸ் வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க ஜெர்மனியில் அப்படின்றாங்க. ஸோ தட்ஸ் இட் கைஸ். ஸோ இது வந்து 1960s வரைக்கும் இந்த ஃபேக்ட்ரி ஃபெசிலிட்டி மேனேஜ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து they ripped it off and they used it for something else. Okay guys, so that's it for today. And இந்த ஒரு வீடியோவில் so let's catch up on another video. Thank you, stay tuned.